ஃபர்ஸ்ட் எப்பொழுதும் ஒரு செடியை நம்ம நடணும்னா அந்த இடத்த நம்ம கொத்தி விட்டு இந்த கல் கட்டி இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பொறுக்கி அந்த இடத்த ஃபுல்லாக க்ளீனாக நம்ம பொலன்னு வச்சுக்கணும். அப்போ தான் ஒரு விதை நம்ம வச்சாலும் அது வந்து மண்ணுக்கு அடியிலேருந்து மேலே எழும்பி வரும். இதே அது அந்த இடம் அழுத்தமாக இருந்துச்சுன்னா எந்த செடியும் வளராது. அப்படி தான் எங்கள் நிலமும் இங்கே இருந்துச்சு. நாங்கள் அது எல்லாத்தையும் கொத்தி விட்டு இந்த மாதிரி கட்டி இதெல்லாம் நாங்கள் எடுத்து எல்லாம் தூர போட்டு வெறும் மண்ணை மட்டும் பொலன்னு ஆக்கி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான இடம் ரெடி ஆகிடுச்சு. அதை நாங்கள் ஒவ்வொரு பாத்தியாக மண்ணை செட் பண்ணி வச்சுருக்கோம். சுற்றிலும் துணியை போட்டு கட்டியாச்சு. அப்போ தான் கோழிங்க இதெல்லாம் எதுவும் வராது. இந்த மாதிரி மண்ணை நல்லா அப்போ தான் நம்ம எந்த செடி வச்சாலுமே அது விதை வச்சாலுமே செடி வச்சாலுமே அது நல்லா மேலெலும்பி வரும். அப்புறமா கீரை விதை நாங்கள் தூவிட்டு இருந்தோம் அந்த இடத்துல. ஒரு சில விதைகள் முளைச்சி வந்துச்சு, ஒரு சில விதைகளை எறும்பே தூக்கிட்டு போய் தின்றுச்சு. அதில் விளைஞ்சது தான் இந்த கீரைங்கெல்லாம். சுற்றிலும் என்ன பண்ணோன்னா பப்பாளி கன்றுங்கள்லாம் வச்சோம். அது ஒரு நிழலுக்காகவும் ஒரு அழகாகவும் இருக்கும்ன்ட்டு. இதுதான் முன்னாடியே காமிச்சது வாழைக்கன்று. ஃபஸ்ட்டு நாங்கள் வச்ச கன்றுனா அந்த வாழைக்கன்று தான். மோஸ்ட்லி இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பப்பாளி கன்றுங்க தான் இருக்கும். நாங்கள் கொத்தி விட்ட வேகத்துக்கு பப்பாளி கன்றுங்கள்லாம் தானாகவே வளர்ந்துது. எப்படின்னு தெரில. அதுவும் மழை பெஞ்சு விட்டுச்சா அந்த டைமு நல்லா கொத்தி விட்டு இந்த மழை பெஞ்சு விட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, தானாகவே செடிங்கள்லாம் நிறையா வளர ஆரம்பிக்கும். இதுதான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடியே உள்ள செடி. இது சப்போட்டா கன்று, பாவக்காய் கன்று பாருங்கள் எவ்வளோ தூரம் நல்லா வளர்ந்துருக்குன்னு. முன்னாடி ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் நாங்கள் காமிச்சோம் போன வீடியோவில். நல்லா வளர்ந்து பூவே வச்சு காயும் அதில் வச்சுருக்கு. பெரிய பாவக்காய் மட்டும் ஓரளவு ஸ்டேஜ் வந்தோடனே நல்லா பாவக்காய் காய்க்க ஆரம்பிச்சிரும். இதை பாருங்கள் சின்னதாக அழகாக இருக்குது பாருங்கள். பாவக்காய் பூ எப்பொழுதும் மஞ்சள் கலரில் இருக்கும். அதுக்கான பந்தலை அழகாக போட்டுட்டிங்கன்னா அது தானாகவே மேலே போய் பறந்துடும். பாருங்கள் எவ்வளோ கீழேருந்து. இது மாதுளம்பழம் கன்று வச்சோம்.